ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு வர்ணி ஃபுட் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் கேஸ் ஸ்டவ் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்க்கலாம். நான் புதுசாக ஒரு 3 பர்னர் கேஸ் ஸ்டவ் வாங்கியிருக்கேங்க, விடியம் பிராண்டில். பேக்கிங் ரொம்ப நீட்டாக சேஃப்டியாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் 3 பர்னர் கேஸ் ஸ்டவ். இதோட லுக் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதோட லுக் பிடிச்சி தான் நான் வாங்கினேன். ஏற்கனவே கிளாஸ் ஸ்டவ் வச்சுருந்தேங்க, அது அவ்வளோ நல்லா எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அதனால தான் நான் இப்போ இந்த வாட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே போயிடலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். டைரக்ட் ஃப்ளோ கேஸ் டியூப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பர்னருக்கும் கேஸ் கன்சப்ஷன் டீட்டெயில்ஸும் பின்னாடி கொடுத்துருக்காங்க. வேணும்னா நம்ம இதை ரீட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பர்னருக்கும் அதுக்குரிய டைரெக்டாகவே அந்த நாப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்மளுக்கு கன்ஃபியூஷனும் இருக்காது. 3 பர்னரில் லெஃப்ட் சைடு ஜம்போ பர்னர் கொடுத்துருக்காங்க, சென்டரில் ஸ்மால் பர்னர், ரைட் சைடில் மீடியம் பர்னர் கொடுத்துருக்காங்க. பர்னர் கீழே இருக்கிற ட்ரே பாருங்கள், ஸ்பில் ப்ரூஃப் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம எதுவும் பொங்கி விழுந்துச்சுன்னா கூட ஈஸியாக க்ளீன் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அந்த பேன் சப்போர்ட் எனாமல்டாக கொடுத்துருக்காங்க. 3 பர்னருக்கும் ஊடால பாருங்கள் எவ்வளோ இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. எவ்வளோ பெரிய பாத்திரம் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம், இடிக்காது. இது ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது இந்த கேஸ் ஸ்டவ்வில். இதை நம்ம க்ளீன் பண்ணுறப்ப ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணோன்னா அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கிராச்சஸ் விழுந்துடும். நம்ம காட்டன் கிளாத்து இல்லை டிஷ்யூ பேப்பர் வச்சு கூட க்ளீன் பண்ணலாம். இப்போ தான் இதை நான் வாங்கியிருக்கேன், பார்ப்போம். இது நம்ம யூஸ் பண்ண தான் இதோட ப்ளஸ் மைனஸ் எல்லாம் தெரியும். இதுக்கு 5 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. இப்போ நம்ம ஒரு புது கேஸ் ஸ்டவ் வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம கவுண்டர் டாப்போட சைஸை மெஷர் பண்ணிவிட்டு போயிடணுங்க. அதே மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்த பிறகு அன்பாக்சிங் பண்ண பிறகு அதில் உள்ள வாரண்ட்டி கார்டை எப்போயுமே பத்திரமா வச்சுக்கணும். இந்த கேஸ் ஸ்டவ் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது. மிரர் ஃபினிஷிங்கும் நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப ஸ்டைலிஷாக ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால் இதை வாங்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு, என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.